Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Ram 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 Hare Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Mataji, Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Hare Krishna Mataji. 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 மல்லிகா மாதாஜி யாருங்க? மாலதி மாதாஜி. மாலதி மாதாஜி யாருங்க? தெரியலையே ஏன் மாதாஜி? அவங்க ஏதோ புஸ்தகத்துக்காக வேண்டி கேட்டாங்க. அப்புறம் வேதா பேஸ்ல கேட்டாங்க. தனியா பேசலாம் மாதாஜி, இந்த கிளாஸ்ல பேச வேண்டாம். அதை நீங்க தனியா எனக்கு கால் பண்ணி பேசுங்க, இல்லாட்டா இது முடிஞ்ச விட்டு ஓகே பேசுங்க. ஓகே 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 மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது என்ன 20 மினிட்ஸ் தான் இதுக்கு டைம். இந்த டைம் வேஸ்ட் பண்ணாம. ஹரே கிருஷ்ணா. உங்க ஷார்ப்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த வகுப்புக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் நான் இஸ்கான் பெங்களூர் சார்பா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரோட அனுகிரகத்தோடையும் நம்மளோட பிரபுபாதா துணையோடையும் அன்போட நம்ம வரவேற்கிறேன். நாம 1.7 சாப்டர் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? 7th சாப்டர் என்ன சொல்லிட்டு இருக்கு நமக்கு? துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல். ஏன் தண்டிக்கப்படுறாரு அவரு? அவன் துவஜபந்த அஸ்வத்தாமன் குழந்தைகளை கொண்டுட்டான், அந்த மாதிரி. அதனால தண்டனை. ஓகே, அவன் செய்யக்கூடாத ஒரு செயல், கொடுமையான ஒரு செயல். அதனால அவன் தண்டிக்கப்படுறதுக்காக இதை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. மங்களாச்சரண் யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா இல்ல நான் சொல்லிடவா? ஹரே கிருஷ்ணா. 2 பிரபு கை உயர்த்தி இருக்கீங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க. படிக்கிட்டீங்களா? படிங்க பிரபு. ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. பாடத்தை கேட்கிறாரு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராதிஸ்ய சலாகயா ஞானாந்த சலாகயா சசிர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்லே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வய பதார்த்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ விதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதாமிதம் தம்சஜீவம் சாத்வதம் தாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகாம் பிதாம்ச. हे कृष्णा कर्णचंदु दीनबंधु जगद्पदे गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्ते. शब्दकांचन कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सीदे देवी प्रणमामि हरिप्रिये. वांछकल्पतरुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्ताय कृष्णप्रदायते कृष्ण कृष्ण चैतन्य नाम्ने गौरदेश नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय सदालिये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. ओम विष्णु पादाय कृष्ण श्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्वशेष श्री कृष्ण चैतन्य नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण. हरे कृष्ण प्रभुजी. थैंक यू सो मच. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अपत्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिः. ओम नमो भक्ति. हरे कृष्ण. எல்லாருக்கும் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறோம். भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिः. ओम नमो भक्ति.
ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பஞ்சாஸ்பரணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவதி உத்தம ஸ்லோகே பக்தி பவதி மேஸ்திரி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி சவுண்ட் என்னமோ வித்தியாசமா வருது மாதாஜி. ஆமா மேடம், எக்கோ எக்கோ அடிக்குது மாதாஜி. ஒரு நிமிஷம். பகவதி உத்தம ஸ்லோகே பக்தி பவதி மேஸ்திரி. ரெண்டு வருது மாதாஜி. ரெண்டு வருது. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா